Hi friends, இந்த ஃபோன் வந்து Oppo Neo5 அந்த மாடல். இது வந்து சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. இதில் வந்து டச் ஸ்க்ரீன் மேலே இருக்க டச் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக உடஞ்சிடுச்சு. ஸ்க்ரீன் மட்டும் டிஸ்பிளே மட்டும் ஒர்க் ஆகுது. இதில் எப்படி வந்து டச் அண்ட் டிஸ்பிளேவை மாற்றுறது, உள்ள என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போன்ற நிறைய வீடியோ வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, இதோட கேஸ் நான் ஆல்ரெடி கழட்டி வச்சிட்டேன். இதில் இருக்க எல்லா ஸ்க்ரூவுமே ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ண ஸ்க்ரூவை தான் நான் அங்கே வச்சுருக்கேன். இதை அப்படி மேலே இருக்க பேனில் ரிமூவ் பண்ணி எடுத்திங்கன்னா இதுதான் பேட்ரி செக்ஷன். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய போர்டு, மதர் போர்டு. இதுதான் மெயின். இப்போ வந்து முன்னால் உள்ள மொபைல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்டே பெருசாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப மினிமைஸ் பண்ணி ஐசி வந்து இன்டிகிரேட் பண்ணுறதால, அதாவது ஐசியோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக்குனதால சிம்பிளாக சின்னதாக ஒரு போர்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பேட்ரி செக்ஷன், ஓப்போவோட Neo5ஓட பேட்ரி. இது வந்து சென்டர் கேஸ். இந்த சென்டர் கேஸில் தான் நம்மளுடைய டிஸ்பிளேவும், அதாவது இந்த டிஸ்பிளேவும் அதுக்கு மேலே இருக்க டச் இருக்கும். நமக்கு வந்து இந்த டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகுது, ஆனால் மார்க்கெட்டில் வந்து டச்சு மேலே இருக்க டச்சு மட்டும் கிடைக்காது. அதனால் டிஸ்பிளே அண்ட் டச்சு சேர்ந்ததை வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அந்த புதுசாக நம்ம ஃபிட் பண்ணக்கூடிய டச் அண்ட் டிஸ்பிளே. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொபைல் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால் வந்து அங்கங்கே டஸ்ட் படிஞ்சிருக்கும். ஒரு டூத் ப்ரஷ் இல்லாட்டி க்ளீனிங் ப்ரஷ்ஷை வச்சு ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிடுங்க. ப்ரஷ்ஷை வச்சு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த அடாப்டர் மாட்டக்கூடிய பின் பார்த்தீங்களா, இதில் இதெல்லாம் டஸ்ட்டு வந்து கண்டிப்பாக படியும். அதாவது நைஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோவா டஸ்ட்டு ஏறாது. சும்மா எப்போவுமே யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் டஸ்ட்டு கண்டிப்பாக படியும். அதனால் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு சாம்பிள் தான் க்ளீன் பண்ணுறேன், ஆனால் என்னோடய வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது என்ன பார்ட்ஸ்ன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மதர் போர்டு, இது வந்து ஃப்ரண்ட் கேமரா அண்டு பேக் கேஸ், கவர் பண்ணக்கூடிய கேஸ். இது வந்து சென்டர் பேனல். நேம் தெரியாதவங்க வச்சு நேம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வாங்கின நியூ டிஸ்பிளேவை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுதான் டாப். இந்த டாப்பில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது வழியாக தான் உங்களுடைய இது வந்து டிஸ்பிளே லைன். இந்த டிஸ்பிளே லைனை இது வழியாக தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இதை இப்போ ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெண்டாவது எடுக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து டச் லைன் ஒன்று வந்து கனெக்ட் பண்ணல, அதை கனெக்ட் பண்ணுறேன். இதை லைட்டாக கொஞ்சம் சரிச்சு அப்புறம் விட்டால் இந்த பக்கம் வெளியே எடுக்க முடியும். ஓகே, வெளியே எடுத்துட்டோம். நல்லா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகே, இதை இதில் அப்படி ஸ்டிப்பாக ஒட்டி விட்டுருங்க, ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த மதர் போர்டில் இது வந்து பேக் கேமரா, நம்ம ஃப்ரண்ட் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, கழட்டுறது வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எது பண்ணாலும் இந்த ஒயர் லேயர்
இது வந்து கட் ஆகிடக்கூடாது. நீங்கள் ஒரு வேளை ஓப்பன் பண்ணுறப்பவும் சரி மாட்டுறப்பவும் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே ஒர்க் ஆகாது. அதாவது அந்த லைனில் உள்ள எல்லாமே ஷார்ட் ஆயிரும். ஷார்ட்டாகவும் சொல்ல முடியாது, உங்களுக்கு வந்து கனெக்ஷன் இருக்காது. அதனால் நீங்கள் வாங்கின எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நான் இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் எது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டவுட் கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பண்ணக்கூடிய வீடியோ வந்து மேபி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து டிஸ்பிளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த போர்டில் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா ப்ரெஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு டஸ்ட்டும் இருக்கக்கூடாது. ஓகே, கேமரா ஃப்ரண்ட் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், பேக் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமேல் இதில் வந்து கேர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதுதான் ஆண்டனான் லைன், அதாவது இந்த ஒய்ஃபை இந்த மாதிரி இந்த லைன் வந்து இதில் தான் இருக்குது. இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணுறவ பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எல்லாமே மினி பார்ட்ஸ், அதனால் வந்து லைட்டாக டேமேஜ் ஆனால் கூட சரி பண்ண முடியாது. புதுசு தான் வாங்கணும். புதுசும் ரேராக தான் கிடைக்கும். பார்த்திங்களா, இந்த காண்டாக்ட் அதுமாதிரி இந்த காண்டாக்ட்லாம் வந்து ஒரு ரப்பரை வச்சு நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த போர்டை ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த லைனை இதில் வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. டச் லைனை கொஞ்சம் லைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. ஓகே, ட்வைஸில் வச்சு கேமராவை கரெக்டான பொசிஷனில் வச்சுருங்க. ஃபிக்ஸட். ஓகே, இதுதான் சென்சார் லைன். இதுதான் டச் லைன் வந்து நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, டிஸ்பிளே லைன் மாட்டுறேன். ஓகே, ஒன்ஸ் அகைன் எல்லா லைனையும் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பேட்டரியை மாட்ட போகிறோம். ரொம்ப நாளாக அந்த மொபைல் வந்து டச் உடஞ்சதுலேருந்து வந்து சரியாகவே சார்ஜ் போய் நேற்றுலாம் நல்லா சார்ஜ் போட்டுட்டு தான் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் பேட்டரியில் உயிர் இருந்தால் ஆன் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. நீங்கள் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சார்ஜ் போட்டு டச் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் மாட்டிட்டோன்னா பழையபடி கழட்டி எடுக்காது. ஈஸி தான், பட்டு எந்த ஒரு லைனுமே கட் ஆகிடக்கூடாது. கட் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஓகே, மொபைல் வந்து டச் இப்போ நல்லா ஒர்க் ஆகுது. பாஸ்வேர்டு என்ன போட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பேக் சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மொபைலை யூஸ் பண்ணி பார்க்கலாம். லாக் பட்டன் போட்டேன். ஓகே, பேக் பண்ணி தான் வந்து டவர் செக்ஷன், அதாவது சிக்னல் கிடைக்கிறதுக்குள்ள ஆண்டனா செக்ஷன் நல்லா க்ளீன் பண்ணிக்குவாங்க.
இந்த காண்டாக்ட்லாம் ரப்பர் வச்சு ரப் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் வந்து க்ளீனாக இருக்கணும். மொபைல் வந்து கொஞ்சம் ஹீட்டிங் ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, நம்ம இதில் உள்ள ஸ்க்ரூ எல்லாம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூவை பூரா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. வந்து மொபைலை ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் நம்ம வந்து இதில் வந்து ஃபஸ்ட் வந்து பேஸ்ட் போடலை. இப்போ வந்து அந்த பேஸ்ட் போட போகிறோம். ஒரு குயிக் ஃபிக்ஸ் இல்லாட்டி ஃபெவிக்விக் போடாதீங்க. திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட உங்களால் எடுக்க முடியாது. குயிக் ஃபிக்ஸ் அல்லது ஃபெவிகால். குயிக் ஃபிக்ஸ் அல்லது ஃபெவிகால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ட்வைஸ் யூஸ் பண்ணி லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. சுற்றி பசை போட்டேன். என்ன ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணியாச்சு. இந்த கம்மை வந்து ஒரு துணியை வச்சு எதாவது தொடச்சி எடுத்துருங்க. ஓகே, கொஞ்சம் காய விட்டுட்டு ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி மொபைல் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இன்னும் நம்ம பேக் கவர் மட்டும் போடணும். பேக் கவர் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இதில் ஒரு க்ரீம் தடவை வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஈர துணியால் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இதுவும் புதுசாகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட அசசரிஸ் வந்து எங்கே சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ரெடி ஆகிட்டு ஓகே, லைட்டாக ஒரு ஈர துணி வச்சுருக்கேன், அதை வச்சு துடைக்கிறேன். இந்த க்ரீம் என்ன க்ரீம்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி மொபைல் வந்து ரெடி ஆகிட்டு இதை நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிஷனில் வீடியோ வந்து ப்ளே ஆகுது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபீச்சர்ஸ் வீடியோவில் இப்போ இந்த சென்டர் பேனல் வந்து ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. இதை எப்படி வந்து ரெக்கவர் பண்ணி பழைய எப்படி ஆக்குறதுன்னு பற்றி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.